யாராவது வராங்களான்னு பார்க்கலாம். ஓபி முரோ எல்லாரும் மீட் பண்ணுவோம். ஓபி முரோ வந்துட்டாரு. ப்ரோ பாட் என்ன சொல்லாதீங்க ப்ரோ. மேட்ச் போறோம்டா. யாரா பாட் கையிலே. ப்ரோ பாட் என்ன சொல்லாதீங்க. போடா பாட்டே. ப்ரோ விளையாடலாம் ப்ரோ. நானும் வருவேன் ப்ரோ. நம்ம ப்ரோ விளையாட தெரியும் ப்ரோ. வாங்க ப்ரோ. ப்ரோ நான் இது நல்ல ஸ்கில் இருக்கு ப்ரோ. போயிட்டாயா நோ தேங்க்ஸ் ரா. பாட்டு போடா. உன்ன மாதிரி பாட்டுக்குள்ள விளையாடுறதில்ல போ.